பிறகு ஒரு நாள் சிதம்பரம் செல்லும் வழியில் சித்தவடம் என்னும் மடத்தில் தங்கினார் சுந்தரர். அன்று இரவு அவர் தலை மீது வயது முதிர்ந்த அந்தணர் ஒருவர் கால் படும்படி உறங்கினார். சுந்தரர் வேறு இடம் சென்று உறங்க அங்கேயும் தம் கால் படும்படி செய்தார் அவ்வந்தனர். மீண்டும் மீண்டும் இவ்வாறு செய்யும் நீங்கள் யார்? சுந்தரா, என்னை நீ அறியவில்லையா? அந்தணர் மறைந்ததை அறிந்த சுந்தரர் திகைத்து நின்றார். சிவபெருமானே இத்தகைய செயலை செய்திருக்க வேண்டும், அவரை நாம் உணராமல் இருந்தோமே என்று வருந்தினார் சுந்தரர். இவ்வுலகம் இறைவனை தேடுகின்றது, இறைவனோ ஆரூரனை தேடி வந்தார். தம்மானை அறியாத சாதியார் உளரே சடைமேற்கொள் பிறையானை விடைமேற்கொள் விகிர்தன் கைமாவின் ஊரியானை கரிகாட்டில் ஆடல் உடையானை விடையானை கரை கொண்ட கண்டத்து எம்மாந்தன் அடிகொண்டு என் முடிமேல் வைத்திடும் என்னும் ஆசையால் வாழ்கின்ற அறிவிலானாயேன் எம்மானை எரிகடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே. சுந்தரர் தில்லை சென்று அடைந்தார். அங்கே உலகனைத்திலும் உள்ள எல்லையற்ற அழகையெல்லாம் கண்டு ரசித்தார். அவ்வூரில் வேத ஒளியும் தேவார நாத ஒளியும் ஆடல் சதங்கை ஒளியும் ஓயாமல் முழங்கின. தாழம் பூக்களில் தேன் உண்ண முழுகிய வண்டுகள் மகரந்த பொடியை பூசிக்கொண்டு திருநீறு பூசிய சிவனடியாரைப் போல் தோற்றம் அளித்தன. சிவ அடியார்கள் பலர் அன்போடு சுந்தரரை எதிர்கொண்டு வரவேற்றனர். திருக்கோவிலுக்குச் சென்று நடராசப் பெருமானை கண்குளிரக் கண்டார். மது உண்ட வண்டு போல் கூப்பிய கரத்துடன் அசைவற்று நின்றார். அவருடைய ஐம்புலங்களும் செயலற்று நிற்க கண்கள் மட்டும் இறைவனை நோக்கின. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் அனைத்தும் அவருடைய சிந்தையில் ஒடுங்கின. குணம் ஒரு மூன்றும் திருந்து சாத்விகமேயாக இந்து வாழ்சடையான் ஆடும் ஆனந்த எல்லையில் தனி பெரும் கூத்தின் இந்து வாழ்சடையானாடும் ஆனந்த எல்லையில் தனி பெரும் கூத்தின் வந்த பேரின்ப வெள்ளத்துள் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியும் மலர்ந்தார். ஆனந்த எல்லையில் தனி பெரும் கூத்தின் வந்த பேரின்ப வெள்ளத்துள் பேரின்ப வெள்ளத்துள் பேரின்ப வெள்ளத்துள் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியின் மலர்ந்தார். பின்பு திருவாரூர் சென்ற சுந்தரரை அவ்வூர் சிவனடியார்கள் அவர் பெருமை அறிந்து எதிர்கொண்டு வரவேற்றனர். தியாகேசப் பெருமானை காண கோயிலுள் சென்ற சுந்தரர் மனம் உருகினார். அப்போது வானில் அசரீரி ஒலித்தது. சுந்தரனே,
உனக்கு நம்மை தோழராக தந்தோம். திருமண கோலத்துடன் எப்பொழுதும் இன்புற்று வாழ்வாயாக. இறைவன் அருள்வாக்கை அனைவரும் கேட்க சுந்தரரை தம்பிரான் தோழன் என்றே அழைத்தனர். தம்பிரான் தோழன் வாழ்க, தம்பிரான் தோழன் வாழ்க.